பைக்கோட பெட்ரோல் டேங்க் முன்னாடி வச்சிருக்கிற இந்த ஹாப்பி இன்ஜின் பூஸ்டர் நேச்சுரல் ஆயில் எப்படி மேஜிக் பண்ணி உங்க வண்டியோட பெர்ஃபார்மன்ஸை டபுள் பண்ணுது நீங்களே பாருங்க. நீங்க thatsapp.comன்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோர் டவுன்லோட் பண்ணி புக் பண்ணி கேஷ் ஆன் டெலிவரியிலே வாங்கி போடலாம். ஸ்மூத்னஸ் பிக்கப் இம்ப்ரூவ் ஆகும், நாய்ஸ் வைப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகும், மைலேஜும் அதிகமாகும். ஆனா பவர் டபுள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வண்டியில 4 பேர் போகாதீங்க, 2 பேர் மட்டும் போங்க. வெறும் புது பவரை மட்டும் என்ஜாய் பண்ணுங்க. ஆல்ரெடி 3 லட்சம் பேர் கிட்ட என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்க. இந்த எட்டர்னோ பெட்ரோல் சேவரை 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 1 டிராப் மிக்ஸ் பண்ணி மைலேஜ் அதிகப்படியா பெறுங்க.